எங்கள் வீட்டம்மா பார்த்துட்டே போகுது, என்னடா ஒன்றுமோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. நாங்கள் வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி கொலுசு எடுத்து போட்டுருக்கிறது நம்மளுக்கு என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, ஏதாவது நம்ம வேற ஏதாவது திருட்டுத்தனமாக பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம். ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் கிரைண்டர் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னென்னா, ரன்னிங்கில் இருக்கும்போது ஃபுல்லாக மாவு லீக்கேஜ் ஆனதுனால அதை கழட்டி க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து ரெடி பண்ணேன். அதை வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஏதாவது மாவு ஆட்டும் போதோ இல்லை வேறு ஏதாவது டைமில் ஏதாவது ஸ்மெல் வந்துச்சுன்னா இதை வந்து க்ளீன் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் அது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஒரு வேளை யாராவது வீட்டில் கூட இந்த மாதிரி இருக்கலாம், இந்த வீடியோக்கு இது ஒரு வேளை அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ என்னமோ அப்படின்னு அதுக்காக தோணுச்சு. அதனால தான் நான் இப்போ வந்து இந்த வீடியோ இப்போ இருந்து எடுக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டேன் ஃபுல்லாக. நம்ம பார்க்கும்போது இந்த இடம் எல்லாமே மாவாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே மாவு இதாக இருந்துச்சு, ஃபுல்லாக சிந்தி இருந்துச்சு. ப்ளஸ் இந்த பேப்பர் கவர் அதுலேயுமே வந்து மாவு சிந்தி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, அந்த இடத்துல இருந்துச்சு. அதையும் அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இது வாஷ் பண்ணி வச்சு இப்போ ட்ரை ஆகிட்டு இருக்கு. ட்ரை ஆன உடனே எப்படி மாட்டினேன் அப்படிங்கிறத பார்த்தாவே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாலஜி கிடச்சிரும். இது எப்படி வந்து நம்ம திரும்ப கழட்டி எப்படி ரிமூவ் பண்ணி இந்த ஒர்க்கை முடிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீ டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. இது நீங்கள் வந்து வெளியில் ஷாப்புக்கு போனீங்கன்னா லேபர் சார்ஜுன்னு 300 to 400 சார்ஜ் பண்ணுவாங்க. கழட்டி க்ளீன் பண்ணுறது மட்டும்தான், அதுக்கே வந்து அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இதுவே நம்ம ஃப்ரீ டைமில் பண்ணும்போது வீட்லேயும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கமிட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான், வேறு எதுவும் இல்லை. மறக்காமல் வீடியோவை பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ வந்து மாவு வந்து இந்த வழியாக தான் இறங்கியிருக்கும். ஆக்சுவலாக பார்த்தோம்னா இதில் வந்து எந்த ஒரு கவருமே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் ஃபிட் ஆகிருக்கிறது இப்படி தான் ஃபிட் ஆகிருக்கும். இதுதான் நம்மளுக்கு வெளியில் தெரியும். இந்த வழியாக மாவு உள்ளே வந்து இது வழியாக வந்து இந்த இடம் ஃபுல்லாக டெபாசிட் ஆகிடுது. இதுதான் இப்போ வந்து பிரச்சனையாகுது. இதுதான் இந்த வழியாக தான் மாவு லீக் ஆகுது. இது வந்து அந்த ஓடுற அந்த ட்ரம்முக்குள்ளே இருக்கும், லீக் ஆகி உள்ளே போய் வெளியில் ட்ரெயின் ஆகிறதுக்கு அவங்க நிறைய எல்லாம் ஹோல்ஸ் எல்லாம் கொடுக்கல. இந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. இந்த ஏர் கேப் மாதிரி ஒரு சில இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இங்கே ஏதாவது இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது கேப் கொடுத்துருந்தாங்கன்னா ட்ரெயின் ஆகி கீழே போயிருந்துருக்கும். போகாமல் ஃபுல்லாகவே இங்கே தங்கி இந்த இடம் ஃபுல்லாக மாவாக இருந்து ஃபுல்லாக இதாகிருச்சு. இதனால தான் வீட்டுக்குள்ளே பேட் ஸ்மெல் வரும். ஒருவேளை அவங்க ஆட்டுறது மாவா இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்மெல் நம்மளுக்கு தோணும். அதனால் இது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது ஈஸி தான். எப்படிங்கிறத பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து இது ஃபுல்லாக வெறும் ஸ்க்ரப்பு, 2 ஸ்க்ரூ ட்ரைவர் இவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. மெயின் வந்து சோப் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு வேளை உள்ளே க்ளீன் பண்ணும்போது சோப் ஏதாவது இடத்துல தங்கிருச்சுன்னா அது மாவாட்டும் போது அது குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிடும்போது ஏதாவது உடம்புக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகும். அதனால் அது வேண்டாம். இப்படி க்ளீன் பண்ணிட்டோம்னா வெறும் ஸ்க்ரப்பில் ப்ளஸ் வாட்டர் அதே போதும். மேக்ஸிமம் கடையில் கொடுத்தீங்கனாலும் அவங்க ப்ரஷ்ஷு வச்சு வெறும் இதில் தான் க்ளீன் பண்ணுவாங்க, சும்மா தண்ணியை தொட்டு. நம்ம வந்து ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ப்ரஷ் பண்ணுற ப்ரஷ்ஷோ இல்லை பெயிண்டிங் ப்ரஷ் ஏதாவது புது ப்ரஷ் ஏதாவது ஒரு 30-40 ரூபாயில இருக்கும் கம்மியிலே, அதில் கூட யூஸ் பண்ணி கழுவிக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஹார்டு பிளாஸ்டிக்கில் ஆனதுனால இது வந்து தண்ணியில் கழுவுறதுனால ஏதாவது ஆகி துரு பிடிக்குமோ அப்படிங்கிற பயம்லாம் எதுவுமே வேண்டாம். இது பேரிங் இது வழியாக உள்ளதாக இருக்குது. அது வந்து மேக்ஸிமம் உள்ள மாவு உள்ளே இருக்கிறதுனால அதில் ஒன்றும் ஆகாது. ஈரப்பதம் இருந்தாலும் அந்த மாதிரி தான் மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை கழட்டி கழுவுறதுனால. இதை வந்து ஃபஸ்ட்டு எந்த இடத்துல ஃபிட் ஆகிருக்கும்னா இந்த இடத்துல வந்து ஒரு 4 ஸ்க்ரூ, இந்த 4 ஸ்க்ரூவை வச்சு இதை ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இந்த 4 பாயிண்ட்லேயே அதை வச்சு இப்படி ப்ளேஸ் பண்ணி ஃபிட் பண்ணிடுவாங்க. இப்படி உட்காந்துக்கும். இது 4 இடத்துலையும் ஃபிட் பண்ணி விட்டுட்டு இந்த பெல்ட்டை போட்டோம்னா இது சீட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பெல்ட்டை ஆன் பண்ணி விட்டு பெல்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணோம்னா ஒர்க்கு முடிஞ்சுது. இந்த க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும், தண்ணி உள்ளே இல்லாதாப்புல. பண்ணி முடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து மெயின் எல்லாமே ஈரம் இல்லாமல் ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. அதுக்கு வந்து ட்ரை கிளாத் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து காட்டன் கிளாத்தாக யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து ட்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம இதை ஒரு 1 hour இல்லை ½ hour வந்து இதை முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற பிளானில் இருந்தோம்னா
டக்குன்னு துணி எடுத்து க்ளீன் பண்ணிட்டு மாட்டி விட்டுறலாம். இது தண்ணி இருக்கிறதுனால ஒன்றும் இதாகாது. ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் வந்து கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறதுனால இதை பண்ணிகிட்ருக்கேன். இது வீட்டில் இருக்கிற லேடிஸ் கூட ட்ரை பண்ணலாம். இதை பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹஸ்பண்டோ இல்லை அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற ஏதாவது தாட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். மேக்ஸிமம் இப்போ எல்லார் வீட்லேயுமே அந்த பழைய கிரைண்டர் மாதிரி அந்த ஹோட்டல்லாம் ஆட்டுற மாதிரி இருக்காது. இந்த மாதிரி 1.5 லிட்டர் 1 லிட்டர் தான் இருக்கும். கழட்டுறதுங்கிறது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இதை மாட்டிடுவோம். இங்கே எங்கள் வீட்டம்மா பார்த்துட்டே போகுது, என்னடா அவன் நம்ம பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. வீட்டிலலாம் வந்து ஒரு 3 வயசு 4 வயசு இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து கொலுசு 3 வயசு கீழே இருக்கிறவங்க கொலுசு மாட்டி விட்டுருவாங்க. எதுக்குன்னா அது வந்து தூங்குறது எந்திரிக்கிறது அதெல்லாம் தெரியிருக்காக. இங்கே நாங்கள் வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி கொலுசு எடுத்து போட்டுருக்கிறது நம்மளுக்கு என்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா, ஏதாவது நம்ம வேற ஏதாவது திருட்டுத்தனமாக பண்ணிட்டு இருந்தாலும் இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம். அடுத்த மாவு இருக்கு, இது இப்போ இந்த இடத்துல வச்சாச்சு. வச்சுட்டு ஃபஸ்ட்டு டைட் பண்ணிடுவோம். பெருசாக ஒன்றும் வேலை இல்லைங்க, இது அவ்வளோதான். யார் வேணாலும் பண்ணலாம். சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் போதும், க்ளீனிங் ஒர்க் முடிச்சிடலாம். இது 1 மந்த்தில் மாதத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் நம்மளும் உள்ள வீட்லேயும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். என்ன மாவாட்டும் போது அவங்களும் எதை ப்ரெஷரும் இல்லாமல் இருப்பாங்க. ஒவ்வொரு டைம் மாவாட்டும் போது இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி மாவு உள்ளே போய் இதாகிருக்கு. சரிதா, ஸ்க்ரூவில் மாவாக இருக்குது. ஒரு ஸ்க்ரூ எங்கேயோ வச்சுட்டேன். ஐயோ, அவ்வளோதான். இந்த 4 ஸ்க்ரூ வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம். இந்த வீல் உட்காந்துக்கும். லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த வீல் வந்து போயிடுச்சுன்னு சொல்லி இந்த கிரைண்டர் ஆரம்பத்துலேருந்தே ஒரே கம்ப்ளைண்ட்டாக தான் இருந்துச்சு. மறுபடியும் இப்போ வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி வந்தவன் கேரண்டி முடிஞ்சதுன்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1500 அந்த மாதிரி ஆச்சு அந்த வீல் மாத்திரம். மாவு உள்ளே இறங்கி அது அந்த பேரிங் வந்து ரொம்ப இதாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஜாமான மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இப்போ மாற்றி இப்போ ஓடிட்டுருக்கு. ஓகே, இது வீல் மாட்டியாச்சு. இப்போ செக் இருக்கான்னு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீல் வந்து இந்த மோட்ரு வீலில் உட்கார்ற மாதிரி பார்த்துட்டு அடுத்து பெல்ட்டை போட்டு விட்டுறலாம். இது சைக்கிளில் செயின் மாட்டுற டைப் தான். சைடு விட்டிங்கன்னா அப்படியே லாக் ஆகிடும். அவ்வளோதான், ரெண்டுமே ரன் ஆகுது. ஓகே, இப்போ இது ஃபிட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கவரை, இந்த அவுட்ரு கவரை ட்ரை பண்ணணும். ஃபுல்லாக ஈரமாக இருக்கும். கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு என்னாச்சுன்னா இது ஃபுல்லாகவே மாவு. இந்த இடம் ஃபுல்லாக வெளியில் வந்து அந்த வழியாக இறங்கி உள்ளேயும் போயிடுச்சு. இது சுற்றியும் இருந்துச்சு. இல்லாட்டி நான் இன்னைக்கு கழட்டி இந்த ஒர்க்கே பண்ணியிருக்க மாட்டேன். ஓகே, இதை உட்கார வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இந்த சுவிட்சை மாட்டணும், இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச். அதுக்கு வந்து இந்த இதில் ரெண்டு ஸ்க்ரூ சீட்டிங் ஹோல் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இந்த வழியாக உள்ள விட்டு பண்ணிட்டோம்னா டைட் பண்ணோம்னா போதும், வேறு எதுவுமே இல்லை. சீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டோம்னா போதும். இந்த வழியாகவே போட்டுருவோம். இதில் நட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த சுவிட்சிலேயே வந்து அந்த த்ரெட்டு கொடுத்துருக்காங்க, அதனால் டைட் ஆகிக்கும்.
ஸோ இந்த பக்கம் ஏதாவது பிடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எந்த ஒரு யோசனையுமே வேண்டாம், ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டு ஸ்க்ரூ தான் இருக்குது, ஸோ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் டைட் பண்ணிட்டோம், சேஃப்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து அந்த கீயை மாட்டிடுறோம், ஆன் ஆஃப் கீ. இதில் வந்து அந்த சீட்டிங்கு ப்ளக்கு சீட்டிங்கு ஹோல் இருக்குது. இதில் அந்த புஷ் உட்கார்ற மாதிரி, சுவிட்சோட பாயிண்ட் உட்கார்ற மாதிரி இருக்குது. அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வச்சோம்னா அதுவே உட்காந்துக்கும். அவ்வளோதான், சுவிட்ச் மாட்டிடும். சரி, இனி வந்து ஃபிட் பண்ணால் வேலை முடிஞ்சுது. அதனால் கரண்ட் வராது. பாருங்கள், ரொம்ப நாள் ஆனால் மாவு இந்த மாதிரி ஃபுல்லாக என்னவா இருந்தாலும் கிரைண்டரோட ஹீட்னால அது என்ன ஆகுதுன்னா ஏதோ ஒரு அழுகுன முட்டை மாதிரி ஸ்மெல் வரும்னு வைங்களேன். வருதுனாவே இந்த கிரைண்டரில் உள்ளே வந்து எதை மாவு தங்கியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு ஸ்க்ரூ டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூ இன்னொன்று டைட் பண்ணிடுவோம். கொஞ்சம் கழட்டும் போது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மற்றபடி க்ளீனிங்லாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான், இங்கே ஆச்சு. இந்த சைடு 2 சைடு வந்தது, இன்னும் ஒரு 2 சைடு. அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ இந்த வாசரை போட்டோம்னா அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சு. ஸோ அதனால் இதை வந்து டெய்லி நீங்கள் அவுட் சைட் க்ளீன் பண்ணிடுவீங்க. ஆனால் இது உள்ளே வந்து இன்னர் க்ளீனிங் வந்து மந்த்லி ஒன்ஸோ இல்லை 3 months ஒன்ஸோ பண்ணும்போது அந்த ஒரு பேட் ஸ்மெல்லை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த வீட்டில் வந்து இதை யூஸ் பண்ணும்போது வராமல் இருக்கும். அதுக்காக பிரச்சனை இல்லை, ஒரு 2 months இல்லை 1 month வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டில் யாராவது அம்மாவுக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ வேறு யாராவது அக்கா யாராவது வீட்டில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் போய் இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணி வீடியோ பார்த்ததுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா டன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடைக்கு எடுத்துகிட்டு போகிறதா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேண்டாம், இதை பார்த்து பண்ணு அப்படிங்கிற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. என்னடா கழட்டின வீடியோ ஃபுல்லுன்னு நினைக்காதீங்க, நான் வந்து இடையில தான் வந்து யோசித்தேன், ஓகே இதை வீட்டுக்கு மேக் பண்ணி வைக்கலாம், யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் நான் எப்படி ஃபிட் பண்ணணும் அதே மாதிரி தான் ரிமூவிங்கும். பேக் சைடு இருக்க இந்த 1 2 3 4 5 6 ஸ்க்ரூ வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு இந்த சுவிட்ச் எப்படி இழுத்தா வந்துடும். இந்த 2 ஸ்க்ரூ இதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த வாசரை கையிலே தூக்கலாம். ஈவனாக தூக்கினீங்கன்னா கழண்டுடும். கழட்டிட்டு இதை தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கழட்டிங்கன்னா இந்த கவர் தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறம் இது சீட்டிங் இடத்துல இந்த வீடியோவில் முன்னாடியே இருக்கும், இந்த சீட்டிங் இடத்துல 4 ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா இந்த வீல் தனியாக வந்துடும். இந்த பாட்டமில் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அந்த 4 ஸ்க்ரூ இந்த பேட்ச் மாதிரி தெரியுது, 1 2 3 4 இந்த இடத்துல 4 ஸ்க்ரூ இருக்குது. இப்போ இது என்ன ஒரு தப்பு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கீழே ட்ரெயின் ஆகிறதுக்கு இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இதே மாதிரி ஹோல்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா ட்ரெயின் ஆகி
கொஞ்சம் நம்மளுக்கும் க்ளீனிங் எல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே கொடுத்துக்கிற மாதிரி கொடுத்துருந்துருக்கலாம். ஓகே, அவங்க கொடுக்கல. நம்ம ஒவ்வொரு டைமே இந்த மாதிரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏதாவது க்ளீனிங்னா இந்த இடத்துல மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணும்போது இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப மாசமாக இருந்த அந்த மாவு மாதிரியே இருந்துச்சு ரொம்ப நாளாக. அது எல்லாமே ட்ரை ஆகி அதுதான் ரன்னிங்கில் இதோட ஹீட் ஸ்மெல்லு ஜென்ரேட் ஆகி ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே ஒரு பேட் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஓகே இன்றைக்கி வேறு ஒர்க்கை முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதை க்ளீன் பண்ணேன். ஸோ இதே மாதிரி தான் நான் எல்லா ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிட்டு பேக் சைடு அந்த ஆன் ஆஃப் சுவிட்சோட ஸ்க்ரூ 2 ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த வாசரை கழட்டிடுங்க. இந்த வாசரை கழட்டிட்டு இதெல்லாம் ஸ்க்ரூவும் ரிமூவ் பண்ணிடுங்க, சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே. அப்புறம் இது 2 ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த அவுட்ரு கவர் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் பேக் சைடு இருக்கிற இந்த 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வீல் இது இந்த ராடோட கனெக்ட் ஆகிக்கிற வீல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எப்பவும் போல் வாட்டர்லேயே இது பண்ணிக்கலாம். வெறும் ஸ்க்ரப்பு இல்லை ப்ரஷ்ஷு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து பெயிண்டிங் ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணாவே போதுமானது. வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இதில் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். க்ளீனிங் எல்லாமே ஈஸியானது தான். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ யாராவது இந்த மாதிரி பேசி எப்போவாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. யாராவதுக்கு இதை வேணால் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்கு தமிழ் ஸ்பாட்டன் வ்ளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நாளைக்கு நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு பார்க்குறேன். லவ் யூ ஆல். சீயர்ஸ்.